ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிவானி ஹரி விலாக்ஸ். வாங்க விளாக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மட்டன் பிரியாணி தாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்க்கலாம். 2 வெங்காயம், 3 தக்காளி, புதினா, 5 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, ஒரு பிரியாணி பொடி, மஞ்சள், அப்புறம் நம்ம காஷ்மீர் மிளகாய் பொடி, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், அன்னாச்சி பூ, தயிர், மட்டன், அரிசி. இப்போ இந்த இஞ்சி பூண்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பேஸ்ட் ஆக்கிக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற மட்டனில் இதை ஃபஸ்ட்டு போட்டு ஒரு 5 விசில் தனியாக மட்டன் தனியாக வேகட்டும். இப்போ நம்ம பிரியாணிக்கு நெய் ஊற்றி கொஞ்சம் ஆயிலும் ஊற்றி அதில் வெங்காயம் எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, புதினா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே போட்டு நல்லா இதே மாதிரி தொக்கு மாதிரி ரெடி ஆயிருங்க. தயிர் இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா கிண்டி எடுத்துட்டால் சூப்பரான தொக்காயிரும். இப்போ இது கூட நம்ம இந்த மசாலாவும் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள், பிரியாணி இலை, அந்த பிரியாணி பொடி எல்லாமே ஆட் பண்ணி நல்ல ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். இப்போ இந்த மட்டன் 5 விசில் வச்சப்பறம் பார்த்தா வெந்துட்டான்னு பார்த்தா நல்லா வெந்திருந்துச்சு. இப்போ மட்டனும் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம அந்த கிரேவி ரெடி பண்ணி வச்சோம்னா அதில் இந்த மட்டனும் எடுத்து போட்டு தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு அந்த தண்ணி கொஞ்சம் லேசாக ஹீட் ஆகட்டும். அதுக்கெல்லாம் நம்ம ஒரு 1/2 ஹவராக அரிசி ஊற வச்சுருந்தோம். அரிசி நல்லா ஊறிட்டான்னு பார்த்துக்கணும். அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் இதே மாதிரி கொஞ்சம் அப்படி லேசாக வரும்போது இந்த நல்லா ஊறிட்டு இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணி அந்த கிரேவியில் அப்படியே ஆட் பண்ணிட வேண்டிதான். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் போடணுங்க. உப்பு போட்டுட்டு 2 கிண்டிட்டு 2 விசில் வச்சுருங்க. சூப்பராக சுவையாக நம்மளுடைய மட்டன் பிரியாணி ரெடி ஆயிருங்க. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ரம்பாயில் இருந்தனால அதையும் போட்டிருந்தோம். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.